ஏங்க இந்த பேப்பர்ல சைன் போடுங்க. என்னையா சைனு? உனக்கு எனக்கு இடையில டைவோர்ஸ் வேணும். ஐயோ, அதுக்காக மட்டும் தான் இந்த சைன் கேட்கிறேன். சரியா? ஒழுங்கா போடுங்க. உங்க கொரட்ட தொல்லை தாங்க முடியாம தான் ஃபர்ஸ்ட் இந்த மெயின் ரீசனுக்காக தான் நான் சைன் கேட்கிறேன். பக்கத்துல குமரில இருந்து கிளவி வரைக்கும் என்கிட்ட வந்து சண்டை போடுறா. என்ன உன் புருஷன் இம்புட்டு கொரட்ட விடுறான்னு. இது எனக்கு கேவலமா இருக்கு. அதுக்கா சைன் கேக்குற? எதுக்கு ரொம்ப யோசிக்கிறீங்க? உங்ககிட்ட அண்ணா கயிறை தவிர வேற எதுவும் கிடையாதுன்னு எனக்கு தெரியும். சைன் போட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா சோத்துக்கிட்டு சிங்கிரா அடிக்கணும். ஐயோ, எங்க அம்மா சாப்பாடு சாப்பிடுறதுக்கு வீட்டு சமாதானமே போயிடலாம். சமாதானம் சமாதானம் சமாதானம். அந்த பயம் இருக்கணும். மதியம் பண்ணி மாதிரி தின்னுட்டு தூங்குன. தூங்குறது பரவாயில்ல, தூங்கும் போது கொரட்டை வந்து தெருல எல்லாரும் வந்து லைன் கட்டி நின்னாங்க. உன் சவுண்டு கேட்டு உன் கொரட்டை ஏன் தெரு வரைக்கும் அவ்வளவு கேக்குது? மனுஷனா நீ இவ்வளவு கொரட்டை விட்டுட்டு இருக்க?